வெல்கம் டு Dhanistha Aari. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டிசைனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து கிளி டிசைன் மாதிரி இருக்குது, ஒரு கூண்டு வந்து பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. அந்த டிசைன் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்லீவில் ஃபுல்லாக வரும். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சில்க் த்ரெட் ஆஃப் ஒயிட் கலரில் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே செயின் ஸ்டிச் அப்படியே போட்டுக்கிட்டே வரலாம். இந்த செயின் ஸ்டிச் வந்து நம்ம அவுட்டரில் நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, ட்ரேஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நெருக்கமாக குட்டி குட்டி ஸ்டிச்சஸாக போட்டோம் அப்படின்னா நல்லா திக்காக தெரியும். ஒரு லைன் மட்டும் போட்டாலே போதும், நல்லா திக்காக தெரியும். அப்படியே ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிட்டே வரலாம். ஃபுல்லாமே வந்து த்ரெட் ஒர்க்கில் தான் பண்ணணும் அப்படின்னா இந்த டிசைன் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் வந்து ஸ்டிச்சஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த கூண்டுக்கு வந்து அவுட்டர் ஸ்டிச் கொடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த கிளிக்கு வந்து இதே மாதிரி ஒயிட் கலர் த்ரெட்டில் வந்து அப்படியே அவுட்டரில் வந்து செயின் ஸ்டிச் அப்படி போட்டுக்கிட்டே வரலாம். இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து த்ரெட் ஒர்க்கில் தான் பண்ண போகிறேன். இதில் வந்து பீட்ஸ் ஒர்க்கு எதுவுமே இருக்காது, ஃபுல்லாமே வந்து த்ரெட் ஒர்க்கில் தான் பண்ண போகிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் எம்போஸ்டாக கொடுக்கலான்னு இருக்கேன். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். டிசைன் முடிகிற இடத்துல வந்து ஒரே ஒரு ரோஸ் கலர் பீடு வந்து கொடுத்து முடிச்சிருக்கேன். இதே மாதிரி இந்த கொம்பு டிசைனுக்குலாம் எண்டில் வந்து பீடு கொடுக்கும்போது நம்ம பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். சாரி பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலர் சாரி, அதனால வந்து பிங்க் கலர் பீடு வந்து அங்கங்கே கொடுக்கும்போது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அவுட்டரில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா செயின் ஸ்டிச் வந்து போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிளி உடம்புல வந்து நான் வந்து ஃப்ரெஞ்ச் நாட் வந்து கொடுக்க போகிறேன். அதனால் பிங்க் கலர் சில்க் த்ரெட் வந்து நான் எடுத்திருக்கேன். சாதாரண தையல் லூசியில் வந்து 8 ஸ்டாண்ட்ஸாக வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம சிக்கு இல்லாமல் ஃப்ரெஞ்ச் நாட் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கிளிக்கு வந்து ஃப்ரெஞ்ச் நாட் கொடுக்கும்போது நல்லா அந்த பார்க்குறதுக்கு நல்லா எம்போஸ்டாக தெரியும். அப்படியே வந்து நூல் சிக்கு இல்லாமல் அப்படியே ஃப்ரெஞ்ச் நாட் அது பாதி வரை மட்டும் கொடுத்தா போதும். அப்படியே கொடுத்துக்கிட்டே வந்துடலாம். அடியில் இருக்க நூலும் வந்து இந்த பிசரெல்லாம் மேலே வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம கட்டரை வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா கிளிக்கு வந்து ஃப்ரெஞ்ச் நாட் வந்து கொடுத்து முடிச்சாச்சு. இந்த கடைசியில் ஒரே ஒரு கிளிக்கு மட்டும் போட்டு முடிச்சிடலாம். இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் நாட் கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம பிங்க் கலர் பீட்ஸ் கூட கொடுக்கலாம். நம்ம எல்லா கலர்ஸ்லேயும் வந்து பீட்ஸ் வந்து கிடைக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் நாட் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பீட்ஸ் கொடுத்த எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கிளியோட எண்டில் பார்த்தீங்க, தோகைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் பிங்க் கலர் சில்க் த்ரெட்டில் வந்து செயின் ஸ்டிச் மட்டும் தான் கொடுக்குறேன். அப்படியே நெருக்கமாக அப்படியே கொடுத்துக்கிட்டே வந்துடலாம். அந்த தோகையோட அவுட்டரில் வந்து டபுள் லைனில் வந்து பிங்க்கில் வந்து நம்ம செயின் ஸ்டிச் வந்து போட்டு முடிச்சிடலாம். நடுவில் வந்து கேப் இருக்கும். அதில் வந்து க்ரீன் கலர் சில்க் த்ரெட் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பிங்க் கலர்ல கொடுத்து முடிச்ச பிறகு அடுத்து வந்து கிரீன் கலர்ல கொடுக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணோம் அப்படின்னா ஒர்க் வந்து சீக்கிரம் முடிச்சிடலாம்.
அப்படின்னா எல்லாமே வந்து பிங்க் கலரில் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அதே மாதிரி க்ரீன் கலரில் அந்த லீஃபு, அந்த குட்டி குட்டி லீஃபுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் சில்க் த்ரெட்ல வந்து போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து கர்தானா பீட் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து புட்டாஸ் மாதிரி அங்கங்கே கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஃபுல் ஒர்க் வந்து முடிஞ்சிடும். அந்த கிளிக்கு வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் நாட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது நல்லா பார்க்க நல்லா எம்போஸ்டாக தெரியுது. அவ்வளோதான், ஃபுல் ஒர்க் முடிச்சாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து த்ரெட் ஒர்க் தான். இதில் பீட்ஸ் வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். கர்தானா பீடு வந்து அங்கங்கே வந்து புட்டாஸ் கொடுக்கும்போது நல்ல ஷைனிங்காகவும் கிளிட்டராகவும் இருக்கும். பேக் நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாமே வந்து மிஷின் எம்ப்ராய்டரியில் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வந்து பாதியோடு நிற்கிது. அது வந்து இதே டிசைனாக தான் நம்ம வந்து ஸ்லீவ்லேயும் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒன் சைடு மட்டும் வரும் பேக் நெக்கில். நம்ம ஸ்லீவில் கொடுத்த டிசைனை தான் இதே பண்ண போகிறோம். பேக் நெக்கில் இந்த ஒர்க்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது அந்த ப்ளவுஸோட ஃபுல் டிசைன் முடிச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக் பார்க்கலாம். பேக் நெக்கில் நம்ம ஏற்கனவே சொன்னது தான் ஒன் சைடு மட்டும் வரும்னு. இப்போ அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒன் சைடு ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. அங்கங்கே வந்து அந்த கிளி டிசைன் வந்து நல்லா அந்த பிங்க் கலர் த்ரெட்டில் வந்து ஃப்ரெஞ்ச் நாட் கொடுக்கும்போது நல்லா எம்போஸ்டாக இருக்குது. இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒன் சைடு மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி அந்த கர்தானா பீடும் அங்கங்கே வந்து புட்டாஸ் மாதிரி கொடுத்து முடிச்சிருக்கேன். கர்தானா வந்து நல்லா ஒரு ஷைனிங்காகவும் கிளிட்டராகவும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் டிசைன் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பார்டர் எண்டில் வந்து டபுள் கலர், அதாவது பிங்க்கும் ஒயிட்டும் மாற்றி கொடுத்துருக்கேன். ஒன் சைடு மட்டும் பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பிங்க்கும், ஒன்று வந்து கர்தானா பீடும், அப்படியே ஒன் சைடு மட்டும் கொடுத்து முடிச்சிருக்கேன். இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் ஹேண்டில் வரும், ஃபுல் ஒர்க் வரும், ஸ்லீவ் ஃபுல்லாக வரும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு. ஃப்ரண்ட் நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கிளிக்கூண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அழகான டிஃப்ரெண்ட்டான த்ரெட் ஒர்க்கில் வந்து கிளிக்கூண்டு டிசைன் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டிசைன் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ஆரி கிளாஸஸ் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாகவே போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து ஆரி கிளாஸஸ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக வந்து ஜரி த்ரெட்டில் வந்து செயின் ஸ்டிச் போகிறதுலேருந்து அட்வான்ஸ்டு கோர்ஸ் நம்ம ஜர்தோசியில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக அதில் பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ப்ளவுஸில் டிசைன் வந்து நீங்களே போடுற மாதிரி இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ளவுஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எனி மோட்டிவ் டிசைன், பீகாக் டிசைனாக இருக்கலாம், எலிஃபன்ட் டிசைனாக இருக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் பிரிதல் ப்ளவுஸ், வெட்டிங் ப்ளவுஸ் வந்து நீங்களே போடுற மாதிரி இருக்கும். ஃபுல் ஐடியா உங்களுக்கு கொடுத்துருவேன். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.